ஹலோ மாமிஸ், இன்றைக்கி நைட் டின்னருக்கு தோசையும் அதுக்கு சைட் டிஷ் தக்காளி புதினா சட்னி செய்யலான்ட்டுங்க. ஆல்ரெடி ஒரு டைம் புதினா சட்னி செஞ்சேன், பட் அது நல்லா இல்லை. இந்த டைம் கொஞ்சம் பார்த்து செஞ்சேங்க. இந்த டைம் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே க்ராசரி ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா குட்டி பாப்போட அப்பா தான் வாங்கிட்டு வருவாங்க. நான் வந்து லிஸ்ட் அனுப்பிச்சி விட்டுருவேன். இந்த டெலிவரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போ நான் லிஸ்ட் அனுப்பிச்சாலும் அவங்க சொல்கிற ஒரே ஒரு வேர்டு என்ன இருக்குன்னா, தயவு செஞ்சு எல்லாமே ஒரே லிஸ்ட்டை அனுப்பிச்சி விட்ரு. ஏன்னா நான் இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னா, ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருவேங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா, அச்சச்சோ இதை மறந்துட்டோமே அப்படின்ட்டு திரும்பவும் அதை வாங்கிட்டு வர சொல்லுவேன். அவங்க வந்து ஷாப்புக்கு வாங்கிட்டு வர போனாங்கன்னா அங்கே இருக்கிறவங்க கேட்பாங்களாமா, ஆனால் நேற்று தானே வந்து வாங்கிட்டு போனீங்க, அது கூடவே வாங்கிட்டு போயிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி. என்ன பண்ணுறதுங்க, மறதி அப்படிங்கிறது யூனிவர்சல் டிசீஸ். அது இப்போ எனக்கு டெலிவரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஜாஸ்தி ஆகிடுச்சு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ப்ளைன் தோசை செய்யலாம் தான் பார்த்தேன், பட் குட்டி பாப்போட அப்பா வந்து பொடி தோசை வேணும்னு சொல்லியிருந்தாங்க. புருஷன் சொல்ல தட்டக்கூடாது இல்லையாங்க, அதனால் அவங்க கேட்ட மாதிரி பொடி தோசை செஞ்சு நைட்டு சாப்பிட்டாச்சு.